நான் கிணத்துக்கடவு பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். நான் பொறுப்பேற்று 2 வருடங்கள் ஆகப் போகிறது. இந்த 2 வருடங்களில் இந்த கிணத்துக்கடவு பேரூராட்சியில் நிறையா நலத்திட்டங்கள் செய்திருக்கிறோம். நமது தன்மான தலைவர் தமிழக முதல்வர் டாக்டர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களோட உத்தரவின் பேரில் அரசு ஒதுக்கிய அத்தனை நலத்திட்டங்களும் இந்த பேரூராட்சியில் நாங்கள் செயல்படுத்திக்கிறோம். கலைஞர் உரிமை தொகையாகட்டு, மேலும் பொதுமக்களுக்கு வேறு உடனுக்குடன் ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்கறது, பட்டா வாங்கி கொடுக்கறது, மேலும் குடிதண்ணீர் பிரச்சனை, அதாவது பைப் கனெக்ஷன் கேட்ட 4 நாளில் நாங்கள் குடிதண்ணீர் கனெக்ஷன் கொடுக்குறோம். இது மாதிரி பேரூராட்சியில் சிறப்பான செயல்பாடுகளை இந்த 2 வருடமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதற்கு அமைச்சர் பெருமக்களும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட எல்லாருமே நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அப்புறம் எங்களது மாவட்ட செயலாளரும் கட்சி சார்பாக என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு கிணத்துக்கடவுக்குள்ள பொதுமக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை அதிகமாக செயல்படுத்திட்டு வரோம். அதுக்கு மாவட்ட செயலாளரும் நல்லபடியாக உதவி செய்கிறாரு. இந்த கிணத்துக்கடவு நலத்திட்டங்கள் நிறைய நிர்வாகம் நல்லா போயிட்டுருக்கு. தமிழக அரசு நிறைய நலத்திட்டங்களை இது பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் வரும் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்குமா? பாராளுமன்ற தேர்தலில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வருது. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி தற்போதைய எம்பி திரு சண்முகசுந்தரம் அவர்கள். அவர் கிணத்துக்கடவு தொகுதிக்குன்னு இல்லை, அவர் பொள்ளாச்சிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிக்குமே இப்போ வங்கி கடன், மகளிர் சுய உதவி குழுமான சிறப்பு திட்டங்கள், அதுக்குண்டான மானியம், இதன் மாதிரி நிறையா பெற்று தந்து சிறந்த மக்கள் நல பணியாற்றி வர்றாரு. அதே போல் நம்ம தமிழக முதல்வர் எங்களது தன்மான தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், அதாவது வரலாற்றில் இல்லாத பொற்கால ஆட்சியாக ஒரு ஆட்சி நடத்திட்டு வர்றாரு. அதாவது குழந்தைகள்லேருந்து முதியோர் வரை, மகளிர் மற்றும் அனைத்து துறை சார்ந்த தொழிலாளர்கள், பணியாளர்கள், அரசு அலுவலர்கள் அத்தனை பேருக்குமே தனித்தனியான திட்டத்தை வகுத்து சிறந்த முறையில் செயல்படுத்திட்டு வர்றாரு நமது முதல்வர் அவர்கள். அந்த செயல்பாடுனால நமது பாராளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலையுமே திமுக அபார வெற்றி பெறும். அதற்குண்டான அனைத்து முன்னெடுப்புமாக நமது மாண்புமிகு அமைச்சர் சின்னவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர் துறை சார்ந்த பணி இல்லாமல் அனைத்து பொதுமக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் சிறப்பான முறையில் பணியாற்றுறாரு. அவரோட கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே பாஜக செய்த ஊழல்களை எடுத்துரைக்கிற மாதிரியுமே, அவர்களோட சனாதன தர்மத்தை வீழ்த்துற மாதிரியான பிரச்சாரத்தை நம்ம சின்னவர் முன்னெடுத்து வர்றாரு. நம்ம தன்மான தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் நமது மாண்புமிகு அமைச்சர் திரு சின்னவர் அவர்களும் உறுதியாக 40க்கு 40 தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தொகுதி வெற்றி பெற செய்து திமுகவை வெற்றி பெற வைத்து அடுத்த பிரதமர் யாருங்கிறத திமுக தான் நமது முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுவார். அதற்குண்டான அளவுக்கு சிறப்பான திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அவர்களுடைய ஆணையின் பேரில் கிணத்துக்கடவு பேரூராட்சியில் நாங்களும் சிறந்த நிர்வாகத்தை நடத்திட்டு வரோம். கிணத்துக்கடவு பேரூராட்சிக்குள்ளே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிகப்படியான ஓட்டு உறுதியாக வாங்கி தருவோம். இது எங்கள் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் மீது ஆணையிட்டு நான் உறுதி கூறுகிறேன். இப்போ தற்போது எம்பி சண்முகசுந்தரத்தின் வேலை வாய்ப்பு திட்டம் எந்த அளவுக்கு கிணத்துக்கடவு தொகுதி எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்கு? அவர் முதல்ல தனியார் துறையின் மூலிமா வேலை வாய்ப்பு எடுத்து கிணத்துக்கடவு பேரூராட்சிக்குள்ளேயே ஒரு 100 பேர்த்துக்கு பக்கம் வாங்கி கொடுத்தாரு. கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி, மடத்துக்குளம், பொள்ளாச்சி, வால்பாறை எல்லா சட்டமன்ற தொகுதி அறியாமல் முகாம் நடத்தி மொத்தமாக கோயம்புத்தூரில் ஒரு முகாம் நடத்தினார், பொள்ளாச்சியில் ஒரு முகாம் நடத்தினார், கற்பங்காலேஜில் ஒரு முகாம் நடத்தினார், உடுமல்பேட்டையில் ஒரு முகாம் நடத்தினார். தொடர்ந்து முகாம் நடத்தி வேலை வாய்ப்புலையும் அதிகப்படுத்திட்டு வராரு. சுய உதவி குழு மூலிமா மகளிருக்கு கடன் பெற்று தராரு. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான கடன் உதவி வங்கி மூலம் பெற்று தராரு. தொடர்ந்து இது மாதிரி நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராரு. மக்கள் நல பணிகளையும் செய்துட்டு வராரு. அதனால்
அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்தில் மீண்டும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி திமுகவை வெற்றி பெற வைத்து அடுத்த பிரதமர் யாருங்கிறத திமுக தான் நமது முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுவார். அதற்குண்டான அளவுக்கு சிறப்பான திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அவர்களுடைய ஆணையின் பேரில் கிணத்துக்கடவு பேராட்சியில் நாங்களும் சிறந்த நிர்வாகத்தை நடத்திட்டு வரோம். கிணத்துக்கடவு பேராட்சிக்குள்ளே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிகப்படியான ஓட்டு உறுதியாக வாங்கி தருவோம். இது எங்கள் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் மீது ஆணையிட்டு நான் உறுதி கூறுகிறேன். இப்போ தற்போது எம்பி சண்முக சுந்தரத்தின் வேலைவாய்ப்பு திட்டம் இந்த அளவுக்கு கிணத்துக்கடவு தொகுதி எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்கு? அவர் முதல்ல தனியார் துறையின் மூலிமா வேலைவாய்ப்பு எடுத்து கிணத்துக்கடவு பேராட்சிக்குள்ளேயே ஒரு 100 பேர்த்துக்கு பக்கம் வாங்கி கொடுத்தாரு. கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி, மடத்துக்குளம், பொள்ளாச்சி, வால்பாறை எல்லா சட்டமன்ற தொகுதி அறியாமல் முகாம் நடத்தி மொத்தமாக கோயம்புத்தூரில் ஒரு முகாம் நடத்தினார், பொள்ளாச்சியில் ஒரு முகாம் நடத்தினார், கற்பங்காலேஜில் ஒரு முகாம் நடத்தினார், உடுமல்பேட்டையில் ஒரு முகாம் நடத்தினார். தொடர்ந்து முகாம் நடத்தி வேலைவாய்ப்புலையும் அதிகப்படுத்திட்டு வராரு. சுய உதவிக்குழு மூலிமா மகளிருக்கு கடன் பெற்று தராரு. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான கடன் உதவி வங்கி மூலம் பெற்று தராரு. தொடர்ந்து இது மாதிரி நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராரு. மக்கள் நல பணிகளையும் செய்துட்டு வராரு. அதனால் அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்தில் மீண்டும் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி திமுக ஜெயிக்கும். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கயிறு பிரச்சனை, இந்த தென்னை மர பிரச்சனைகள் இருக்குங்க, ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா? கயிறு பிரச்சனைங்கிறது கிடையாது. அதாவது மத்திய அரசு நார் தொழிலை ஆரஞ்சு அலாட்டில் வச்சுருந்தது. அதாவது ஆரஞ்சு ஒதுக்கீடாக வைத்திருந்தது. நமது தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கடிதம் எழுதி இப்போ சமீபத்தில் அந்த ஆரஞ்சு திட்டத்திலிருந்து கயிறு தொழிலை நீக்கியிருக்காரு. அதனால் அவர் இப்போ தற்போது சூழ்நிலையிலேயே கயிறு உற்பத்தியும் அதிகமாகிடுச்சு. கயிறு அதனோட மூலப்பொருள் விலை, கயிறோட விலையெல்லாம் உயர்ந்ததுனால அதை சார்ந்த அனைத்து தொழிலாளர்கள், தொழில் முனைவோர் அனைவருமே பயன்பெறாங்க. அதனால் இப்போதைக்கு பாதிப்பு வராது. இன்னமும் மத்திய அரசு செய்த தவறுகளை திருத்தற்கு வலியுறுத்தி தொடர்ந்து முன்னெடுத்து தென்னை தொழில் அபரிதமான வளர்ச்சி அடைய நம்ம தலைவர் முயற்சி எடுப்பார். மகளிர் உரிமை திட்டம் மூலம் கிணத்துக்கடவு பேரூராட்சியில் பயன்படுத்த அது நாடாளுமன்ற பாதிப்பு சாதகத்தை உருவாக்கும். மகளிர் உரிமை தொகை 100க்கு 100 தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய சாதகம். அதாவது இதனால் அனைத்து மகளிரும் பயன்பட்டுருக்காங்க. அனைத்து மகளிரும், அனைத்து குடும்ப தலைவருமே மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இது நான் வரைக்கும் எந்த தலைவருமே செய்யாத, இந்தியாவுக்கே உலகத்துக்கே முன்மாதிரியான திட்டத்தை கொடுத்து எல்லா இல்லத்தரசிகளும் பயன்படுற மாதிரி நம்ம தலைவர் வழிவகை செய்திருக்காரு. அதனால் மிகப்பெரிய சாதகமாக அமையி ஒரு மகளிரும் கூட திமுக தவிர மற்ற யாருக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. அது உறுதி. நன்றிங்க சார். நன்றி. அரசுமணி டிவிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.